எல்லாருக்கும் வளர்கள் ஒருத்தர் நல்லா ஆடுவான், ஒருத்தர் நல்லா ஓடுவான். எனக்கு பிடிக்கிற சரி ஒரு பிடிக்கிற சரி பெரிய பெரிய பொருட்கள் வளர்ந்த ஒன்றாவதிலிருந்து படிக்கிற பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளுக்கு நான் வரலாற்று தரத்துக்கு ஒரு அறிவுக்கும் மக்களுக்கும் அரசுக்கும் மருத்துவக்கும் வேட்டைக்கும் செயலுக்கும் கை என்ற கேடு கட்டவைக்க அந்த கல்விகளுக்கு ஒழிகள் இலவசத்திற்கு ஏன் கொடுத்து கொடுத்து வாழ்ந்த வரம்பரில் வந்தவன் வாங்கி வாங்கி ஏன் தன்மானத்தை இழக்கிறாய்? சமூகமே எழுந்தது. புரட்சி என்பது தலையில் மாற்றம், மாற்றம் என்பது சொல்லல்ல செயல். மாறுவோம், மாற்றுவோம்.